இன்னைக்கு குரட்டைனால நிறைய தொந்தரவுகள் வருது, நிறைய பிரச்சனை வருது, குடும்பத்துல நிறைய சண்டைகள் வருது. காரணம் குரட்டை விடுறதால நமக்கு டிஸ்டர்ப் ஆகுது, அதனால வந்து தூக்கம் கலைஞ்சு போகுது, அதனால தலைவலியும் சேர்ந்து வருது. அப்ப குரட்டைய எப்படி ஒரே ஒரு மூலிகை பூ வச்சு குரட்டை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்னு அந்த வீடியோல பார்க்க போறோம். நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரட்டை விடுறதுனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுல பிரச்சனை அதிகம். நிம்மதியா தூங்க முடியல, கணவன் மனைக்குள்ள நிறைய சண்டை, பசங்களுக்கும் அப்பா அம்மாவுக்கும் நிறைய சண்டை. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குரட்டை விடுறதால எனக்கு தூக்கமே கெடுது, நான் பாராத்துல இருந்துச்சு உட்காந்துக்கிறேன், என்னால் நிம்மதியா தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் சொல்லிருக்கீங்க. குரட்டைக்காக நீங்க நிறைய பேர் மருந்துகள் சாப்பிட்டுருக்கீங்க, நிறைய மாத்திரைகள் எடுத்திருக்கீங்க, நிறைய டிராப்ஸ் சொட்டு மருந்தா கூட நிறைய பேர் எடுத்திருக்கீங்க மூக்குல விடுற மாதிரி. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, நான் எவ்வளவு மருந்துகள் பயன்படுத்திட்டேன், எவ்வளவு மாத்திரைகள் சாப்பிட்டுட்டேன், ஆனா எனக்கு குரட்டை வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சதே இல்லை, என்னால நிம்மதியா தூங்க முடியல. பசங்க நிறைய பேர் சின்ன வயசுல இருந்து குரட்டை விட ஆரம்பிச்சிட்டாங்க, அப்பா பழக்கம் பையனுக்கு வருது, அம்மா பழக்கம் பையனுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. குரட்டை விடுறத எப்படி மிக சுலபமா மிக எளிமையா எப்படி சரி பண்ணலான்னு தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். நான் சொல்ற இந்த செய்முறையை கரெக்டா பயன்படுத்துங்க அப்படின்னா பயன்படுத்தினா 15 நாள்ல குரட்டை வந்து பாத்தீங்கன்னா பரிபூர்ணமா சரியாயிடும். மீண்டும் வந்து உங்களுக்கு எப்பயுமே குரட்டை வராது. நான் சொல்ற செய்முறையை கரெக்டா எழுதி வச்சுட்டு பயன்படுத்துங்க. தும்பைப்பூ, இந்த தும்பைப்பூ பாத்தீங்கன்னா எடுத்துக்கங்க. ஒரு செடியிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 இருந்து ஒரு 15 பூக்கு மேல மினிமம் இருக்கும். அதிகமா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா 30-40 பூலாம் இருக்கும். தும்பைப்பூ பாருங்க, நல்லா பெருச்சுக்குங்க. ஃப்ரெஷ்ஷா இருக்க தும்பைப்பூ பெருச்சுங்க, வதங்கி போனது வேண்டாம், கடையில் விற்கிற தும்பைப்பூவும் வேண்டாம். தும்பைப்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷா பெருச்சுங்க. 2 கைப்பிடி அளவுக்கு தும்பைப்பூ நல்லா பெரிச்சிட்டு ஒரு கண்ணாடி குடுவையில வந்து பாத்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவு எடுத்து போட்டுருங்க. எடுத்து போட்டுட்டு அது முங்குற அளவுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் வந்து அது ஃபுல்லா முங்குற அளவுக்கு ஊத்திருங்க. ஊத்தி வச்சுட்டு காலையில 11 மணில இருந்து 4 மணி வரைக்கும் வெயில் எடுத்து வச்சிருங்க. தொடர்ந்து இதே மாதிரி 11 நாள் செய்யணும். காலையில 11 மணில இருந்து 4 மணி வரைக்கும் நல்லா வெயில் எடுத்து வச்சிடணும். 2 கைப்பிடி அளவுக்கு தும்பை பூ எடுத்து ஒரு கண்ணாடி குடுவையில போட்டு அது ஃபுல்லாவே அந்த பூ முங்குற அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்தி 11 மணில இருந்து 4 மணி வரைக்கும் நல்லா வெயில் எடுத்து வச்சிருங்க. 11 நாள் தொடர்ந்து அந்த மாதிரி வெயில் எடுத்து வச்சு 12ஆம் நாள் தும்பை பூ வந்து நல்லா பிழிஞ்சு அதுல இருக்க எண்ணெய் எடுத்துட்டு தும்பை பூ தூக்கி வெளியே போட்டுங்க. வெளியே போட்டு தினமும் இரவு தூங்கும் போது 2 மூக்கிலுமே ஒரு சொட்டு அல்லது அதிகபட்சம் 2 சொட்டு தொடர்ந்து 15 நாள் நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னா குரட்டைன்றதே உங்க வம்சத்துக்கே வராது. உங்களுக்கு பரிபூர்ணமா குணமாகிடும். இது ஆணா இருந்தாலும் செய்யலாம், பெண்ணா இருந்தாலும் செய்யலாம், குழந்தைங்களா இருந்தாலும் செய்யலாம். ஒரு சொட்டுல இருந்து 2 சொட்டு, ஒரு மூக்குக்கு அதிகபட்சம் ஒரு சொட்டுல இருந்து 2 சொட்டு தொடர்ச்சியா 15 நாள், வெறும் 15 நாள் பயன்படுத்துங்க அப்படின்னா குரட்டை உங்க வாழ்க்கையிலே தொந்தரவு செய்யாது. நீங்க எவ்வளவு மருந்துகள் மாத்திரை எடுத்து பயன் தராத விஷயத்த இந்த தும்பை பூவோட பயன் வந்து அதிகமா இருக்கு. இந்த தும்பை பூவை நீங்க பயன்படுத்தினாலே குரட்டை வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா சரியாயிடும், பரிபூர்ணமா குணமாயிடும். 2வது குரட்டையே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வராது. தூக்கத்துல நீங்க எந்திரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, டிஸ்டர்ப் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இது கணவனும் செய்யலாம், மனைவியும் செய்யலாம், ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். எல்லாருமே நான் சொன்ன செய்முறையை கரெக்டா பயன்படுத்தினாலே போதும். சின்ன பசங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். பயன்படுத்துங்க அப்படின்னா குரட்டை வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு முழுமையா குணமாயிடும். நன்றி, வணக்கம்.